வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பர் வீடியோ இருக்குது, வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரியர் இன்வெர்டர் ஏசியோட பிஓ ஏரரை பற்றி தான். இது பார்த்திங்கன்னா கேரியர் இன்வெர்டர் ஏசி போர்டு, இது அவுட்டோர் போர்டு பாருங்கள். ஐபிஎம் ஐசி, ஐஜிபிடி, டயோடு அண்ட் ரெக்டிஃபயர் இருக்குது. இதில் வந்து எல்லாமே நல்லாயிருக்கு. சென்சாரு எல்லாமே செக் பண்ணியாச்சு. ஆல்ரெடி சென்சார்லாம் மாற்றி பார்த்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அதுக்கு தான் இது வந்து ஒயர்லாம் மாற்றி கட் பண்ணி வேறு சென்சார் அடிச்சிருக்கு. நானும் செக் பண்ணி பார்த்தேன், எல்லா சென்சாரும் நல்லாயிருக்கு, எல்லாமே கரெக்டாக இருக்குது. வேறு யார்ட்டையும் ரிப்பேரிங்க்கு போயிட்டு பண்ண முடியாதுன்னு தான் ரிட்டன் வந்திருக்கு. பிஓ ஏரரு பார்த்திங்கன்னா ஆன் பண்ண உடனே வந்து உங்களுக்கு பிஓ ஏரர் வரும் பாருங்கள். இப்போ போர்டு ஆன் ஆகிடுச்சு, போர்டு ஆன் ஆகி பிளிங்க் ஆகிட்டு இருக்குது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இன்டோர் ஆன் பண்ண உடனே பிஓ ஏரர் வருது. பிஓ ஏரர் போயிட்டுருக்கு பாருங்கள். பிஓன்னு காட்டுது பாருங்கள் டிஸ்பிளே போர்டில். லைட்டு வந்து ஒன் டைம் பிளிங்க் ஆகிட்டே இருக்கும் அந்த லைட்டு. அவுட்டோர்லேயும் பார்த்தீங்கன்னா அவுட்டோர்லேயும் அந்த கம்யூனிகேஷன் லைட் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். டக்குன்னு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்லியாக பிளிங்க் ஆகும். நார்மல் டயத்தில் நார்மலாக பிளிங்க் ஆகும். பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக பிளிங்க் ஆகும் எரர் கோட் இருக்கும்போது. பிஓ ஏரரு ஸ்ட்ரெயிட்டாக காட்டினா அந்த லைட்டிங் வந்து ஒரு பிரைட்டாக இருக்கிறதுனால தெரியல, அதனால் உங்களுக்கு சைடில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நார்மலாக எரியுது பாருங்கள். கொஞ்சம் நேரம் வரும், அப்புறம் கட் ஆகிடும். திருப்பி கம்ப்ரஸர் ஆன் ஆகும்போது சேம் பிஓ ஏரர் வரும். இந்த மாதிரி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். கம்ப்ரஸர் ஆனே ஆகாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஐபிஎம் ஐசி வந்து ஃபால்ட்டு, பிஓ ஏரர் வந்து ஐபிஎம் ஐசி ஃபால்ட்டுன்னு வரும். இது எரர் கோடில் பார்த்திங்கன்னா பிஓ எரருக்கு வந்து ஐபிஎம் ஐசி ஃபால்ட்டுன்னு போட்டிருப்பாங்க. இது வந்து நீங்கள் வந்து ஐபிஎம்க்கு வந்து ஃபஸ்ட்டு 15 வோல்ட் வருதா என்னென்னு செக் பண்ணணும். அந்த 15 வோல்ட் வரலை அப்படின்னாலும் இதே எரர் க்ரியேட் ஆகும். இப்போ நான் வந்து 15 வோல்ட் வருதா இல்லையான்னு உங்களுக்கு வோல்டேஜ் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டிசி வோல்டேஜில் செட் பண்ணிவிட்டேன். டிசி வோல்டேஜில் செட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா 330 வோல்ட் வருதான்னு பார்க்குறேன். ஐபிஎம்க்கு இன்புட்டு 330 வோல்ட் வருது. 330 310 307 வோல்ட் வருது. இப்போ வந்து அது 15 வோல்ட் வருதான்னு செக் பண்ணலாம். இது வந்து நெகட்டிவ் பின்னு. இங்கே பாருங்கள், 15 வோல்ட் வருதா இல்லைன்னு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஐபிஎம்க்கு இன்புட் 15 வோல்ட்டு கரெக்டாக வருது. 15 வோல்ட்டு கரெக்டாக வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பின்னு, அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பின்னு வந்து ஃபால்ட்டு அவுட்புட் பின்னு. ஃபஸ்ட்டு ஒரு பின்னு இருக்கும், ரெண்டாவது பின்னு ஃபால்ட் அவுட்புட் பின்னு. அதில் வந்து 5 வோல்ட் வரணும். ஃபால்ட் அவுட்புட் பின்னில் வந்து 5 வோல்ட் வருதா என்னென்னு செக் பண்ணி பார்த்தேன். ஃபால்ட் அவுட்புட் பின்னில் 5 வோல்ட் வரல. நெகட்டிவ்க்கும் அந்த ஃபால்ட் அவுட்புட்டுக்கும் வச்சிங்கன்னா இல்லை டேட்டா ஷீட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஐசியோட டேட்டா ஷீட்டை. ரெண்டாவது பின்னு வந்து ஃபால்ட் அவுட்புட் பின்னு, அதாவது லோ சைடில் வந்து ரெண்டாவது பின்னு ஃபால்ட் அவுட்புட் பின்னு. அந்த ஃபால்ட் அவுட்புட் பின்னில் வந்து 5 வோல்ட்டு வரணும், வரலை. அதே வந்து எம்சிலேருந்து ஒரு 5 வோல்ட்டு பார்த்திங்கன்னா அந்த ஃபால்ட் அவுட்புட் பின்னுக்கு வரும் எம்சிலேருந்து. அதனால் எம்சிலே செக் பண்ணி பார்த்தேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு 6 கிலோ ஓம்ஸ்க்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் போட்டிருப்பாங்க 6Kக்கு. அந்த ரெசிஸ்டன்ஸ் வழியாக தான் அந்த 5 வோல்ட்டு வரும். ஆனால் ரெசிஸ்டன்ஸில் வந்து மைக்ரோ கண்ட்ரோலர்லேருந்து 5 வோல்ட் அவுட் ஆகுது. பட் ஆனால் வந்து நமக்கு வந்து ஐசிக்கு வந்து அந்த 5 வோல்ட்டு வரலை, ஐபிஎம் ஐசிக்கு. அதனால தான் இந்த பிஓ எரர் க்ரியேட் ஆகிட்டுருக்கு. இந்த ரெசிஸ்டன்ஸ் தான் ப்ராப்ளம். இங்கே பாருங்கள், இந்த 5 வோல்ட் வராதனால இந்த எரர் க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், 6.682ன்னு போட்டிருப்பாங்க கோடு. 6.8K, சாரி 6Kன்னு சொல்லிட்டேன், 6.8 கிலோ ஓம்ஸ். அது 682ன்னு போட்டிருப்பாங்க, 6.8 கிலோ ஓம்ஸு. பாருங்கள், இதுதான் அந்த ரெண்டாவது பின்னு. அந்த ரெண்டாவது பின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ட் அவுட்புட் பின்னு. அதுக்கும் நெகட்டிவ்க்கும் வச்சிங்கன்னா தான் வந்து அந்த 5 வோல்ட் வரணும். பட் ஆனால் வரல. பாருங்கள், இப்போ ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன் அதை. அதுதான் அந்த பின், அந்த ரெசிஸ்டன்ஸாக. இப்போ வந்து அதுக்கு போல் வேறு ஒரு ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த லைனுக்கு கண்டினியூட்டி வருதா என்னென்னு செக் பண்ணி பார்ப்போம். கண்டினியூட்டிலாம் கரெக்டாக வருது. கண்டினியூட்டி எல்லாமே கரெக்டாக வருது. அதனால் வந்து ட்ராக் எதுவுமே கட் ஆகலை. ட்ராக் எல்லாம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ரெசிஸ்டன்ஸாக வந்து டேமேஜ் ஆகிட்டுருக்கு. அதனால் நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து இப்போ வந்து மாற்றிக்கலாம்.
இந்த இருக்குது பாருங்கள், இந்த ரெசிஸ்டன்ஸாக 682 6.8 கிலோ ஓம்ஸு. இந்த ரெசிஸ்டன்ஸாக இப்போ மாற்ற போகிறோம். பாருங்கள், பழைய ரெசிஸ்டன்ஸை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். அந்த இடத்த கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க, ஷார்ட் இல்லாத அளவுக்கு. எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு ரெசிஸ்டன்ஸை மாற்றிடலாம். ரெசிஸ்டன்ஸ் இப்போ வந்து மாற்றிருக்கேன். இப்போ நம்ம வோல்டேஜ் செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வோல்டேஜ் வந்து கரெக்டாக வோல்டேஜ் வருது. வோல்டேஜ் கரெக்டாக வருது. இப்போ 5 வோல்ட் வோல்டேஜ் கரெக்டாக வருது. இங்கே பாருங்கள், எரர் கோடும் வரல. இது வந்து பொலாரிட்டி மாறினதுனால நமக்கு ஃபஸ்ட்டு மைனஸில் காட்டுச்சு. இப்போ பொலாரிட்டி மாற்றி வச்சுருக்கேன். இப்போ கரெக்டாக காட்டுது. இந்த பாருங்கள், இந்த இன்டர்வலில் தான் லைட் வந்து உங்களுக்கு பிளிங்க் ஆகணும். அப்போ வந்து நார்மல் மோடில் இருக்குதுன்னு அர்த்தம். கம்ப்ரஸர் ஆன் ஆகும்போது கண்டினியூவாக அந்த லைட் எரியும். கம்ப்ரஸர் ஆன் ஆனிச்சுன்னா எரர் வந்ததுன்னா ரொம்ப ஃப்ரீக்வன்சியாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக பிளிங்க் ஆகும். இப்போ நான் இன்டோர் ஆன் பண்ணியிருக்கேன், ஆன் ஆகிடுச்சு. பட் ஆனால் அந்த யூவிடபிள்யூ மாறி இருக்கிறதுனால ரிவர்ஸில் ஓடுது. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். கம்ப்ரஸர் வந்து ஓடும்போது பார்த்திங்கன்னா அந்த லைட் வந்து கண்டினியூவாக எரியும். கம்ப்ரஸர் ரிவர்ஸில் ஓடுது. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து யூவிடபிள்யூ ஒயரை வந்து மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ யூவிடபிள்யூ ஒயரை வந்து மாற்றி கொடுத்துட்டேன். இப்போ ஆன் பண்ணி செக் பண்ணி காட்டுற பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ ஆன் பண்ணியிருக்கேன், பவர் இன்புட் ஆகிடுச்சு. இப்போ இன்டோர் ஆன் பண்ணலாம். பாருங்கள், இன்டோர் ஆன் பண்ணிட்டேன். கம்ப்ரஸர் ஆன் ஆகிடுச்சு. இப்போ கரெக்டாக ஓடுது பாருங்கள், ரொட்டேஷன் ப்ரெஷர் தள்ளுது. இப்போ கரெக்டாக செட் பண்ணுது. யூவிடபிள்யூவை மாற்றி கொடுத்திங்கன்னா வந்து ரிவர்ஸில் ஓடும். இந்த மாதிரி தான் யூவிடபிள்யூ கரெக்டாக கொடுத்திங்கன்னா தான் கரெக்டாக ப்ரெஷர் அவுட்புட் ஆகும். யூவிடபிள்யூ எப்படி கொடுத்தாலும் ஓடும். பட் ஆனால் கம்ப்ரஸர் ரிவர்ஸில் ஓடும்போது ப்ரெஷர் நமக்கு அவுட்புட் வராது கரெக்டாக. அது ஸ்ட்ரைட்டாக கொடுத்திங்கன்னா தான் ப்ரெஷர் அவுட்புட் கரெக்டாக வரும். அதனால் யூவிடபிள்யூ எப்போவுமே கரெக்டாக பார்த்து கொடுங்க. ஒயரிங்கை கொஞ்சம் பக்காவாக சேஃப்டியாக பார்த்து கொடுங்க. ஒயரிங் எதுவும் மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா கூட இன்வெர்டர் ஏசியில் எரர் வரதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பாருங்கள், ஃபேனுக்கும் அவுட்புட் வந்துடுச்சு. ஃபேன் ரிலேவும் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஃபேனுக்கும் அவுட்புட் வந்துட்டு ஒர்க் ஆகிட்டுருக்கு. இன்டோர் ஃபேனும் ஓடிட்டுருக்கு. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். நார்மல் மோடுக்கு வந்துட்டு லைட்டு பிளிங்க் ஆகுது பாருங்கள். இது வந்து ஃபேன் மோட்ரு எரர் வருது. ஃபேன் மோட்ரு ஒயரு கட் ஆனதுனால ஃபேன் மோட்டரோட ஃபீட்பேக் ஒயரு இதாகிடுச்சு. அதனால் உங்களுக்கு வந்து ஃபேன் மோட்ரு எரர் வருது. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. லைட் ரொம்ப பிரைட்டாக இருக்கிறதுனால டிஸ்பிளேல உள்ள அந்த எரர் கோடு வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது. கேமராவில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ எல்லாமே அசம்பிள் பண்ணியாச்சு. பாருங்கள், அவுடோர் பேனல் அவுடோர் எல்லாமே அசம்பிள் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே ஹீட்ஸிங்லேருந்து எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனலாக ஒரு தடவை நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆன் பண்ணிட்டேன். பவர் இன்புட் ஆகிடுச்சு. லைட்டு பிளிங்க் ஆகுது பாருங்கள். ஆன் ஆகிடுச்சு கம்ப்ரஸரு. இப்போயும் ரிவர்ஸில் தான் ஓடுது. பார்த்தீங்கன்னா நாய்ஸை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள் ரிவர்ஸில் ஓடுதா கரெக்டாக ஓடுதான்னு. கம்ப்ரஸர் ஓடும்போது பாருங்கள், பல்பு அந்த எல்இடி வந்து ஸ்டெடியாக எரியும்.
இப்போ மறுபடியும் ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி யூடபிள்யூ சரி பண்ணி கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு மறுபடியும் நம்ம ஆன் பண்ணலாம். யூடபிள்யூ மாற்றி கொடுக்கறதுனால ஏதாவது ஃபால்ட்டு வருமானா அப்படிலாம் எதுவும் வராது. யூடபிள்யூ மாற்றி கொடுத்திங்கன்னா ஃபால்ட் வராது. பட் ஆனால் சில டைம் கம்ப்ரஸர் சுத்தமாக ஓடவே ஓடாது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ப்ரெஷர் ப்ராப்பரான ப்ரெஷர் வெளியில் அவுட்புட்டில் வராது. அதனால கூட உங்களுக்கு சுத்தமாக கூலிங் வராது. இந்த மாதிரி எரர் தான் வரும். இப்போ பாருங்கள், இப்போ யூடபிள்யூ கரெக்டாக கொடுத்து மறுபடியும் ஆன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ கம்ப்ரஸர் கரெக்டாக ஓடுது. கொஞ்சம் நேரம் ரன் பண்ணி பார்த்துட்டு ப்ரெஷர் எப்படி தள்ளுது அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே உங்களுக்கு கம்ப்ரஸரோட நாய்ஸிலே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக லோட் ஆகும். கம்ப்ரஸரு எடுத்தோடனே ஸ்டார்டிங்கில் லோவாக தான் இருக்கும். போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் லோட் ஆகும். நீங்கள் லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். டிஸ்சார்ஜ் ப்ரெஷரை ஃபுல்லாக லாக் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஷர் கொடுத்து பார்த்திங்கன்னா லோட் ஆகுதா இல்லையான்னு தெரியும் உங்களுக்கு. நல்லா ஓடிக்கிட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக லோட் ஆகுது கம்ப்ரஸர். உங்களுக்கு அந்த கம்ப்ரஸரோட நாய்ஸ்லேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு லோட் ஆகிறது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். பாருங்கள், இன்டோர் ஃபேன் எல்லாமே இதாகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.